கண்மணி அன்புடன் அடுத்த ஒரு எபிசோட பார்த்தீங்கன்னா ஒரு சரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து வெண்ணிலா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டு அவளை எப்படியாவது இந்த ரெஸ்டாரண்ட் வந்து துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அதுக்கப்புறம் அன்பு கண்மணி எல்லாம் பிளான் பண்ணுறாங்க. இவளை எப்படியாவது துரத்தணும், இல்லை அப்படின்னா இந்த ரெஸ்டாரண்ட்டே அவளே வந்து டேக் ஓவர் பண்ணிட்டு நம்மளெல்லாம் வெளியே துரத்திடுவா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இன்னும் சரி பார்த்தீங்க அப்படின்னா ஜீவா கிட்ட வந்து ஏதோ கண்மணியை பற்றி சொல்ல போகிற மாதிரி வெண்ணிலா பார்த்தீங்க அப்படின்னா சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து நீங்கள் இவ்வளோ மரியாதை வச்சுருக்கீங்க கண்மணி மேலே, ஆனால் அவங்க எல்லா வழியும் இழுத்து போட்டு இங்கே செஞ்சுட்ருக்காங்க அப்படின்னா சொல்லி நார்மலாக அந்த விஷயத்த சொல்லி முடிச்சிருவாங்க. உடனே ஜீவா வந்து கண்மணி வந்து உன்னை யார் கண்மணி எல்லா வேலையும் செய்ய சொன்னா, நீ எதுக்கு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு தெரியாமல் நீ எதுக்காக எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்ருக்கேன்னு சொல்லிட்டு கண்மணியை திட்டுவார். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஜீவா வந்து அவர் ஃபோனில் கண்மணி ஃபோட்டோ வச்சுட்டு பார்த்துட்டு இருக்காது. இது எல்லாத்தையும் இந்த வெண்ணிலா வந்து வாட்ச் பண்ணுறாங்க. எதுக்காக இந்த ஜீவா வந்து கண்மணி ஃபோட்டோ வச்சு பார்த்துட்டு இருக்கணும், கண்மணி கிட்ட இவ்வளோ க்ளோஸாக வர நடந்துக்கிறாரு, இது டவுட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணுது. இதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வெண்ணிலால வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள்.